வணக்கம் அவங்களே. டிப்ஸ் ஆஃப் சித்தால உங்களுக்கு பார்க்குற ஒரு வருஷம் இருக்கு. சரி, நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் வந்து என்னென்னா லிவர் நெக்ரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் பற்றி தான் சொல்ல போகிறேன். லிவர் நெக்ரோசிஸ்னால் என்ன எல்லா மக்கள்லாம் தெரிஞ்சிருக்கோம். இந்த மெடிக்கல் டைமில் இருக்கிறவங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கோம். அந்த டெத் ஆஃப் நர்வ்ஸ் இஸ் ஏ கால் நெக்ரோசிஸ் சொல்லுவாங்க. இப்போ லிவரில் வந்து ஒரு சில நிறைய ஆர்கான்ஸ் இருக்குது, நிறைய பார்ட்ஸ் இருக்குது, நிறைய டிஷ்யூஸ் இருக்குது, நிறைய ஒரு சைக்கிள்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. அது எப்படி சைக்கிள்ஸ் சொல்லுவோம், கிரெப் சைக்கிள்ஸ் சொல்லக்கூடிய ஒரு சைக்கிள்ஸ் நடக்குது. அதில் வந்து அமினோ டிரான்ஸ்ஃபரஸ் சொல்லக்கூடிய என்சைம்ஸ் வந்து பிரேக் ஆகிறதுனால ஒரு சில ப்ராடக்ட் ப்ராடக்ட் வந்து இல்லாதனால அது ஒரு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸை உருவாக்கிடும். இதுதான் லிவர் நெக்ரோசிஸ் சொல்லுவாங்க. லிவர் நெக்ரோசிஸ் இப்போ தெளிவாக சொல்ற பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஏ அக்யூட் டாக்ஸிசிட்டி பிரசன்ட் இன் லிவர். அதாவது லிவர்ல ஒரு விஷத்தன்மையை வந்து உருவாகக்கூடிய கண்டிஷன்ஸ் இதுதான் சொல்லுவாங்க. இது அக்யூட்டா இருக்கலாம், குரோனிக்கா இருக்கலாம். இப்போ மக்கள் திருமணம் புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ ஒரு சில பேர் வந்து ஒரு சில பெயின் கில்லர்ஸ் அதிகமாக எடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு சில பெயின் கில்லரும் ஒரு சில ஸ்டீராய்ட்ஸும் வந்து ரொம்ப கண்டினியூஷனாக எடுக்கும் போது என்ன ஆகும்னா அது அவங்களுக்கு ஒரு சில லிவர்ல ஒரு சில பிரச்சனையை உருவாக்கும். அந்த லிவர்ல மட்டும் இல்ல, லிவர் சம்பந்தப்பட்ட ரினல் சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனையை உருவாக்கும் போது இந்த நெக்ரோசிஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த நெக்ரோசிஸ் எடுத்த உடனே ஒருத்தர் ஃபார்ம் ஆகும்னு சொல்ல முடியாது. அது ஒரு சில ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க, ஒரு ஜாண்டிஸ் சொல்லுவாங்க, இல்ல ஹெப்படிக் மைல்டு டிசீஸ் சொல்லுவாங்க, இல்ல வந்து வாமிட்டிங் சென்சேஷன் சொல்லுவாங்க, இல்ல எல்லோ வாமிட்டிங் சொல்லுவாங்க, ஸ்கின் எல்லோ மாறுது, கண்ணு வந்து எல்லோ மாறுது, இல்ல வேர் வந்து எல்லோ வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். அந்த பிரச்சனையை உருவாக்கி வந்த பிறகும் அது சரியா ட்ரீட்மெண்ட் எடுக்காதனால ட்ரீட்மெண்ட் சரியா எடுக்காம தேவையில்லாத மெடிசன்ஸ் வந்து அளவுக்கு அதிகமான பெயின் கில்லர்ஸ் வந்து யூஸ் பண்றதாலும் உருவாக்கக்கூடிய கண்டிஷன் சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து சாதாரண ஒரு லிவர்ல ஒரு மஞ்சள் காமால ஜாண்டிஸ் வந்து இருக்கும்போது அவங்க அந்த டைம்லயே வந்து ட்ரிங்க்ஸ் பண்றதோ இல்ல அந்த டைம்ல வந்து அதிகமான பெயின் கில்லர்ஸ் வந்து எடுத்துக்கிறதோ அது அவங்களுக்கு லிவர்ல பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்கக்கூடிய கண்டிஷன் தான் இந்த நெக்ரோசிஸ் சொல்லுவாங்க. இப்போ என்ன ஆகும்னா இந்த ட்ரக் டாக்ஸிசிட்டின்னு சொல்றாங்க. ட்ரக் டாக்ஸிசிட்டினா அப்பயே சொன்னேன், பெயின் கில்லர், ஸ்டீராய்ட்ஸ், அவ்வளவு சில பவர்ஃபுல்லான மெடிசன்ஸ் டாக்டர்ஸ் உடைய கண்டிஷன்ஸ் இல்லாம, டாக்டர்ஸ் அட்வைஸ் இல்லாம எடுத்துக்கும் போது உருவாகக்கூடிய பிரச்சனைகள் தான் லிவர் நெக்ரோசிஸ் சொல்லுவாங்க. இப்போ மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்போ லிவர் ஜாண்டிஸ் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை, என்சைம்ல ஒரு டிஃபிஷியன்சில வரக்கூடிய ஒரு பிரச்சனை எல்லாமே ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும் போது அதை வந்து மக்கள் வந்து மருத்துவ அணுகி குணப்படுத்திக்கலாம், பிரச்சனை கிடையாது. பட் அந்த கண்டிஷன்ஸ்ல இருக்கும் போது ஒரு சில பெயின் கில்லரும் ஒரு சில ட்ரிங்க்ஸும் அதிகமாக எடுக்கும் போது அது அக்யூட்டா ஒரு பெரிய நோயை கொண்டு போய் விட்டுடும். அதுதான் லிவர் நெக்ரோசிஸ் சொல்லுவாங்க. லிவர் நெக்ரோசிஸ் சிரோசிஸ் பத்தி நான் சொல்றேன். இப்போ நெக்ரோசிஸ் பண்ணுவாங்க. அந்த டாக்ஸிசிட்டி சொல்லுவாங்க. என்னென்ன சிம்டம்ஸ் சொல்றோம்னா நாசியா, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், உடம்பு ரொம்ப வீக்னஸா இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து ஃபேட்டிக்னு சொல்லுவாங்க. ஃபேட்டிக்னு சொல்லும் போது எப்படின்னா மசில்ஸ் ரொம்ப வீக்னஸ், ரொம்ப மூடியா ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப டயர்டா இருக்கும், சும்மா தானாவே பேசிட்டு இருப்பாங்க, இல்ல ரொம்ப டிப்ரெஷனா தூங்கிட்டு இருப்பாங்க. இதுதான் ஃபேட்டிக்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஜாண்டிஸ் சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலை சொல்றது ஒரு பிலிவெட்டிங் லெவல்ல பார்ப்பாங்க. அப்புறம் HGOT சொல்லக்கூடிய ஒரு சில விஷயத்தையும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல உள்ளவங்களுக்கு பெயின் கில்லர்ஸ் வந்து ரொம்ப டாக்டர் சர்வீஸ் இல்லாம தரக்கூடாது. இதுதான் விஷயம். ஏன் மறுபடியும் சொல்றோம்னா லிவர் நெக்ரோசிஸ் வந்து நாட் ரிவர்சபிள் சொல்லுவாங்க. ஒருத்தர் லிவர் நெக்ரோசிஸ் ஒருக்கு வந்துருச்சு கன்ஃபார்ம்னா அவர் மேக்ஸிமம் ஒரு 3 to 4 மந்த்லயே வந்து அவருடைய வந்து ஸ்டேஜ் முடிகிற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வரும்போது அவங்க டாக்டர்ஸ் அட்மிட் பண்ணி லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றதோ இல்ல மற்ற ஆன்டிபயோட்டிக் தெரப்பி தரதோ ரொம்ப சிறப்பா இருக்கும். லிவர் நெக்ரோசிஸ் வந்து ஒரு மோசமான கண்டிஷன். அந்த கண்டிஷன்ஸ் வரும்போது ஒரு சில மஞ்சள் காமாலை இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கும் வரது வாய்ப்பு இருக்கு. மஞ்சள் காமாலை சொல்றது மஞ்சள் காமாலை வந்து சொல்லிட்டு ஊசி போறதோ, மஞ்சள் காமாலை வந்து மருந்து சாப்பிடுறதோ சரின்னு சொல்ல முடியாது. பட் கண்டிஷன்ஸ் எல்லாம் தெரியாம யூஜி அப்டாமின் ஸ்கேன் எதுவும் பார்க்காம, பெயின் பிளட் ரிப்போர்ட் அதிகமாக பார்க்காம, யூரின் அனாலிசிஸ் சரியா பண்ணாம மெடிசன் எடுத்துக்கிறதும் ட்ரீட்மெண்ட் தரதும் ரொம்ப தவறான விஷயத்துல தான் போய் நிற்கும். அதனால லிவர் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் மக்கள் வந்து ஒழுங்கா டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். தேவையில்லாத பெயின் கில்லர்ஸ் எடுக்கிறதும் ரொம்ப தப்பு தான். தேவையில்லாம ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறதும் ரொம்ப தப்பு தான். டாக்டர் கன்சல்டேஷன் இல்லாம இந்த மெடிசன் எடுக்கிறதும் ரொம்ப தப்பு தான். அதாவது லிவர் சம்பந்தப்பட்ட சாதாரண பிரச்சனையா இருந்தாலும், ஒரு கேஸ்ட்ரிட்டிஸ் இருந்தாலும் சொல்லுவாங்க, இல்ல சிலக் டிசீஸ் சொல்லுவாங்க, GRD சொல்லுவாங்க, இந்த கேஸ்ட்ரோஎசோஃபேகல் டிசீஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி நண்பர்களே, நல்லா ஆரோக்கியமா இருங்க, சத்துள்ளது சாப்பிடுங்க, தேவையில்லாத எந்த ஒரு ஆர்டிபிஷியல் எந்த பொருளும் சாப்பிடாதீங்க, நல்லபடியா இருங்க, நல்லா சிரிங்க, நல்லா ஜாலியா இருங்க, ஒரு குழப்பம் இல்ல, நல்லா தூங்குங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அடுத்த வீடியோல அடுத்து தெரிஞ்ச எனக்கு விஷயத்தை பத்தி நான் சொல்றேன். நன்றி.